ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கைனடிக் சாண்டோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 199. இதில் வந்து ஒரு பிக் சைஸ் மோல்டும் 500 கிராம்ஸ் வந்து சாண்டும் கொடுத்துருந்தாங்க. இதில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. நேச்சுரல் சாண்ட் கலர், ப்ளூ, பிங்க், பர்பிள், இந்த 4 கலர் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உள்ளே இருக்க மோல்டு வந்து அவங்க கொடுக்குறது தான். நல்லா தொட்டு பார்க்கறதுக்கே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கையில் எதுவும் ஒட்டலை. ஃபஸ்ட்டு கொட்டி பார்ப்போம். கொட்டி அதில் மோல்டு வந்து கரெக்டாக வருதா என்னன்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க மோல்டுலேயே வச்சு பார்த்தேன் கரெக்டாக வருதா என்னன்ட்டு. வாவ், கம்ப்ளனி அழகாக வந்துடுச்சு. இது வந்து பூமிஷ் கிச்சன் செட்டுக்கு வாங்கின கத்தி. இதுலேயே வெட்டி பார்க்கலான்ட்டு வெட்டி பார்த்தோம். கட் பண்ணோடனேயும் அழகாக அப்படியே பொலபலான்னு வந்துச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் அதை வச்சு விளையாடும் போது இதோ பார்த்தீங்களா, அப்படியே அழகாக உழுகுது. அப்புறம் இது ஒரு டாய் இருந்துச்சு அவன்கிட்ட. சரி, இதுலேயும் வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த மோல்டெல்லாம் நம்ம கடையிலேயே தான் வாங்கணுன்ட்டு இல்லை. நம்ம குழந்தைங்க வச்சுருக்க டாய்ஸே இதாக இருந்துச்சுன்னா நம்ம அதுலேயே வந்து மோல்டு எடுத்து அதுலேயே விளையாடலாம். அப்புறமா இது எங்கிட்ட ஒரு பவுல் இருந்துச்சு. எக்கு மாதிரியே இருக்கும். சரி, இதுலேயும் வச்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு போட்டோம். அழகாக முட்டை மாதிரியே வந்துருச்சு. இது வந்து அவனோட அந்த கிச்சன் செட்லேயே இருந்த அந்த ஒரு கடாயி. இதுலேயும் வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இதுலேயும் வச்சு பார்த்தேன். இதுவும் நல்லா அழகாக தான் வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் செட் வாங்கியிருந்தோம். அதில் இருந்தது அந்த கம்ப்யூட்டர் இது. சரி, இதில் வச்சு பார்த்தா எப்படி வரும் அப்படின்ட்டுக்காக அதுக்கு வச்சு பார்த்தோம். மேலே கரெக்டாக வந்துடுச்சு. ஆனால் கீழே அந்த ரொம்ப அந்த குட்டியாக இருந்தங்காட்டி அது வரல, கீழே இருக்கிறது வரல. இது அமுக்கி பார்க்குறது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க தான் இதை வச்சு விளையாடணும்னு தெரியல. நமக்கே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா இதை வச்சு விளையாண்டா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். உடச்சி அப்படியே அழகாக அதோட ஷேப்புக்கே வந்துடுது. நம்ம எதில் வைக்கிறோமோ செய்யும்போதும் அதோட ஷேப்புக்கு மாறிடுது. நம்ம திருப்பியும் கலைக்கும் போதும் அழகாக அதோட இதுக்கே மாறிடுது. நான் இந்த பவுலில் 2 டைம் வச்சு பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது அந்த கத்தியில் கட் பண்ணி பார்த்தேன். செகண்ட் டைம் இந்த கத்தியில் கட் பண்ணி பார்த்தேன். அந்த கத்தியில் கட் பண்ணுறத விட இந்த கத்தியில் நல்லா ஷார்ப்பாக அழகாக வந்துச்சு.
வீடியோ எடுக்கும்போதே ஆதித் எனக்கும் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சரின்ட்டு அவனுக்கும் கொஞ்சம் நேரம் விளையாடுறது கொடுத்தோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்களும் கண்டிப்பாக பக்கத்தில் இருங்க. அவங்க வாயில் கீது போட்டுக்கிட்டாங்கன்னா அப்புறம் ப்ராப்ளம் ஆயிரும். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய்.